வெறும் 30 செகண்ட் தான் இருக்கு. உடனடியா ஆர்டர் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு நீங்க டயல் பண்ண உடனே வந்துரும். என்ன ஆர்டர் பண்றதுன்னு தெரியலனா இப்ப சொல்றேன். நீங்க கால் மேல கால் போட்டுட்டு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களோ இல்லையோ, இல்ல தூங்குறீங்களோ, டீ குடிக்கிறீங்களோ, காஃபி குடிக்கிறீங்களோ, பஜ்ஜி சாப்பிடுறீங்களோ இல்லையோ, ஆனா உங்க வீடு நீங்க க்ளீனா வச்சுக்கணும்னா அதற்கு சிறந்த வழியே இப்ப நாப்டால் வந்து கொண்டு வந்தாச்சு. பேரை சொல்லட்டுமா? சரி ஓகே. டால் வந்து கொண்டு வந்தாச்சு. என்னடான்னு பாத்தீங்கன்னா இந்த துணி தாங்க அது. என்னடா துணி அப்படின்னா எதுவுமே கிடையாது. நீங்க தொடச்சீங்கன்னா டஸ்ட் போயிடும். இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டோ அது என்னவோ, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருந்திருக்கும். பட் நம்ம டெக்னாலஜிங்க, துணியை பற்றிலாம் ஏன் பேசணும்? எந்த ரோபோட் மூலிமா நம்ம வீட்டை பெருக்கிறது மட்டும் கிடையாது, துடைக்கவும் செய்யும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த ரோபோட் உண்மையிலே துடைக்குதா? பார்க்கலாம். ரோபோட் இதுதான் பார்த்துட்டீங்க. எப்படி இருக்குது என்ன இருக்குன்றதெல்லாம் நம்ம போக போது பார்க்கலாம். பட் முக்கியமான 2 விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லும். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிவ்யூ யூனிட். எஸ், அமேசானில் வித்துட்டு இருக்காங்க. அமேசான் பார்சல் மூலமா தான் வந்தது. பட் ஒரு ரிவ்யூ யூனிட் தான். ஸோ நான் எப்படி வழக்கம் போல் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு அன்பயாஸ்டாக சொல்லுவோமோ இதுலேயும் அதே மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லாமல் ஃபுல்லாக வந்து சொல்ல போகிறேன். 2வது விஷயம், இந்த ப்ராடக்ட் எனக்கு ஜனவரி மாதம் அமிச்சப்போ நான் டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் தான் ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க கம்பெனி கிட்ட கான்டாக்ட் பண்ணால் இதை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு எனக்கு வேற ஒரு யூனிட் அமிச்சாங்க. அந்த யூனிட் தான் இது. ஸோ இதை நான் கடைசி 2 மாதமாக டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை டெஸ்ட் பண்ணும்போதே 5 நாளில் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. செகண்ட் தடவை ஒரு 15 நாள்லேயோ 20 நாள்லேயோ ஒர்க் ஆகாமல் போயிடுச்சுன்னா வேஸ்ட் இல்லையா? ஸோ நான் டெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு கரெக்டான ஒரு விஷயத்தை சொல்லுன்றதுனால தான் கடைசி 2 மாதமாக டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த பர்டிகுலர் ரோபோட் என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒர்க் ஆகுது, இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து பார்க்கலாம். ஸோ உண்மையிலேயே ஒரு ரோபோட் நம்ம வீட்டை கூட்டி பெருக்கி துடைக்குமா, ஒவ்வொரு விஷயமா வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு குயிக்கான ஒரு அன்பாக்சிங் போயிடலாம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு பாக்ஸ் மாதிரி தான் வந்து இருக்கு. உள்ள வந்து ரோபோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரோபோட் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஸ்பேர் பிரஷஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் டாக் இருக்கு. இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்பேர் ஃபில்டர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில எக்ஸ்ட்ரா கிளாத்ஸ் இருக்கு. மாப்பிங் கிளாத் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாப்பிங் கிளாத் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீடு பெருக்கினதுக்கு அப்புறம் துடைக்கிறதுக்காக ஒரு சில கிளாத் வந்து பின்பக்கமாக வைக்கணும். ஸோ அது எக்ஸ்ட்ரா கிளாத்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அழுக்காயிடுச்சுன்னா நீங்கள் மாற்றி கூட போட்டுக்கலாம். இல்லை துவச்சி யூஸ் பண்ணுற அந்த டைமில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இந்த பாக்ஸை பற்றி நம்ம இதுக்கு மேலே அதிகமாக வந்து பேச வேண்டாம். இப்போ இந்த டிவைஸை பற்றி பேசலாம். ஸோ ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு கியூட் லிட்டில் ரோபோட் தான் இது. வீட்டில் பசங்களாம் விளையாட முடியாது, ஆனால் யூஸ்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் இந்த ரோபோட்டை பற்றி சொல்லிடுறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சென்சர்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் பட்டன் வந்து இது நீங்கள் தூக்குனீங்கன்னா உள்ளே வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் பட்டன் ஆன் பண்ணதுக்கு அப்புறமா தான் மேலே வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். அதாவது இது மெயின் பவர், இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஸ்டாப் அந்த பட்டன் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். 2வது விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு பின் இருக்குது. இது எதுக்குடான்னு பார்த்தீங்கன்னா குப்பை எல்லாம் இதில் தான் கலெக்ட் ஆகும். ஆல்ரெடி ஒரு கொஞ்சம் குப்பைலாம் இருக்குது. ஸோ குப்பைலாம் இதில் தான் கனெக்ட் ஆகும். நீங்கள் ஃபுல்லாக பெருக்கி முடிச்சதுக்கப்புறம் ரோபோட் நிற்கும் பார்த்தீங்களா, அப்போ இதை திறந்து இதை மட்டும் எடுத்துகிட்டு போய் வெளியில் நீங்கள் போட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. மொத்த குப்பையும் வெளியே போயிடுச்சு. நீங்கள் ரோபோட்டையே தூக்கிட்டு போய் போடணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என்ன ப்ரோ ரோபோட் அப்படின்னு சொல்கிறீங்க, ரோபோட்டே போய் எல்லாத்தையும் வெளியே கூட்டிகிட்டு வந்தால் நமக்கு வேலை மிச்சம் தானேன்னு சொல்லிட்டு, இது நம்ம சங்கர் எடுத்த ரோபோ படத்தில் பார்க்குற மாதிரி ரோபோட் இல்லைங்க. கொஞ்சம் சின்ன ஒரு மாடிஃபைட் ரோபோட் அவ்வளோதான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து சின்ன பின் பக்காவாக இருக்குது. பின்பக்கமாக வீடு துடைக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்ன பாருங்க, அது வந்து இங்கே இருக்குது. கழட்டிங்கன்னா அழகாக வந்துடும். இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த எக்ஸ்ட்ரா கிளாத், அது வந்து வீடு துடைக்கிறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இருக்குது. நீங்கள் திரும்ப வேணும் அப்படின்னா இதை போட்டுக்கலாம். வேணான்னா நீங்கள் எடுத்து வச்சிடலாம். வேணும்னா எடுத்து வச்சுக்கலாம். போட்டதுக்கப்புறம் பாருங்கள் இன்ஸ்டால் ஆகிடுச்சின்னு அதை டிடெக்ட் பண்ணுது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோபோட் ஆன் பண்ணிவிட்டு இப்படி போக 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 இடிக்கும். ஃப்ரண்ட்டில் இடிச்சு தான் நவுந்து போகும் இல்லையா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஷாக் அப்சர்வர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இடிச்சிடுச்சுன்னா இம்பாக்ட் வந்து தாங்குற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. முக்கியமான விஷயம் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரூ டிடெக்ட் 3D அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த சைடில் ஃபுல்லாக சென்சர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சென்சர் அப்படியே ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் ஒரு சாம்பிள் வீடியோ காமிக்கிறேன், நீங்கள் பார்க்கும்போது தெரியும். நம்ம நேர் கண்ணில் பார்த்தா தெரியாது, பட் ஃபோன் கேமராவில் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அந்த சென்சர் அடிக்கக்கூடிய அந்த லேசர் லைட்லாம் வந்து தெரியுது. இது அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு ஆப்ஜெக்ட் முன்னாடி என்ன இருக்குது, அது என்ன ஆப்ஜெக்ட் அப்படின்றது அது 3D லைட்டிங் டெக்னாலஜி மூலியமாக கண்டுபிடிச்சி அதற்கு தொந்தரப்போல் அதை சுற்றிட்டு போகலாமா இல்லை தாண்டி போக முடியுமா அப்படின்றதெல்லாம் ஸ்கேன் பண்ணி அதற்கு தொந்தரப்போல் அது வந்து மொத்தமாக க்ளீன் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் நண்பர்களே. ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே QR கோட் இருக்குது. அதை நீங்கள் ஜஸ்ட் ஃபோனில் ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஆப் வந்துடும். அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள், இந்த ரோபோட் கூட கனெக்ட் பண்ணுங்கள். இதை ஆன் பண்ணிவிட்டு ஃபோன்லேயும் அதை ஆன் பண்ணிங்கன்னா அது கனெக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் உங்கள் வீட்டில் இன்டர்நெட் இருந்ததுன்னா ஏதாவது நார்மல் ரோபோட் கிடையாது, இது ஒரு ஸ்மார்ட் ரோபோட். எப்படி ஸ்மார்ட், என்ன ஸ்மார்ட்ன்றது நான் போக போக சொல்கிறேன். ஸோ அந்த ஸ்மார்ட் ரோபோட் அப்படின்றதால நீங்கள் ஆப் மூலிமா வந்து கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அப்படி கனெக்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃபோனில் இருந்தே ரோபோட் எங்கே வேணாலும் இருக்கட்டும் ஆன் மட்டும் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபோன் மூலிமா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். ஃபஸ்ட் டைம் எந்த ஒரு விஷயமே கிடையாது. நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அப்போ தான் ஒரு 5 நாள் கழிச்சு அந்த கனெக்டிவிட்டி இஷ்யூ எல்லாம் வந்தது. பட் அதுக்கப்புறம்
யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. இது ஒன்று. இரண்டாவது விஷயம், இப்போ நான் இந்த இடத்துல வந்து ஆன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு வீட்டில் ஆன் பண்ணுறீங்க, ஒரு ரூமில் ஆன் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்த ஃபஸ்ட்டு அது ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணால் தான் அந்த பவுண்டரி எந்த இடத்துலேருந்து எந்த பவுண்டரி வருது, எங்கெங்கே இருக்குது, என்னென்ன ஆப்ஜெக்ட் இருக்குது, எவ்வளோ லென்த்ன்றதை அது மெஷர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம் அந்த ஆப்பில். ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது இதுதான் அந்த லொக்கேஷன் அப்படின்றது இது வந்து ஞாபகம் வச்சுக்கோம். இன்றைக்கி நம்ம ஸ்டோர் பண்ணுறோன்னா நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கோம். நாளையிலேருந்து அதே ரொட்டீனில் அதை பாட்டு க்ளீன் பண்ணிவிடும். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஈஸியாக வந்து ஒர்க் ஆகுது. நீங்கள் 2-3 ரூம் இருக்குன்னா ஃபுல் ரூம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லாம் வந்து ஸ்கேன் பண்ணிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பார்டருக்குள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரும். அது பார்க்கும்போதே கொஞ்சம் நல்லா அப்படியே வரைஞ்சி கிறுக்கி வச்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மல்டிபிள் ஃப்ளோர்ஸ் இருக்குது, கீழே ஒரு மாடி மேலே ஒரு மாடினாலும் நீங்கள் ரோபோட் அப்படியே பறந்தெல்லாம் போகாது. அப்படியே படத்தில் பார்க்குற மாதிரி நம்ம தூக்கிட்டு போய் மேலே வச்சுட்டோன்னா அந்த ஃப்ளோரையும் வந்து ஈஸியாக வந்து ஸ்கேன் பண்ணிடுது. இப்போ நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஃப்ளோர் 1, ஃப்ளோர் 2, இது ரூம், இந்த ரூம் அப்படின்னு சொல்லிலாம் நேம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னுமே ஈஸி. அடுத்தடுத்த நாள் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் அந்தந்த ஃப்ளோர் வந்து அதை அழகாக டிடெக்ட் பண்ணிடுது, ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடுது. இல்லை ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு ரூம் மட்டும் தான் க்ளீன் பண்ணணும், விர்ச்சுவல் இருக்கக்கூடிய ஒரு பவுண்டரி மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த டேபிளில் இந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணணும்னா இதை மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்பவே அட்வான்ஸ்டான ஒரு டெக்னாலஜி மூலிமா அந்த பவுண்டரிஸை செட் பண்ண முடியுது. அந்த பவுண்டரிஸை செட் பண்ணால் அதற்குள்ளே மட்டும் இருக்கக்கூடிய பொருளை வந்து ஈஸியாக வந்து அது க்ளீன் பண்ண முடியுது. இந்த சென்சார் வந்து நார்மலான சென்சார் இல்லாமல் இப்போ கீழே இருக்கிறது வந்து தரையா, உட்டா, கார்பெட்டான்றதை டிடெக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி துடைக்கும்னு சொல்கிறாங்க. இது இந்தியாவில் அந்தளவுக்கு யூஸ்ஃபுல் கிடையாது. நம்ம மேக்ஸிமம் யாரும் கார்பெட் போடுறது கிடையாது. ஒருவேளை ஆஃபீஸ் யூஸ்க்கு இல்லாட்டி எங்கேயாச்சும் பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் பெரிய இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து போட்டாங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி இது வந்து கீழே துடைக்காமல் அந்த இடத்துல மட்டும் பெருக்கிடும், தரை இருக்கிற இடத்துல தொடச்சிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்குது. உங்களுக்கு மாப்பிங் வேணும்னா மட்டும் தான் இது வந்து போட போகிறீங்க, இல்லாட்டி நீங்கள் போட மாட்டீங்க. இதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா க்ளீனிங்கை பொறுத்த வரைக்கும் பக்காவாக வந்து க்ளீன் பண்ணுது. ஆனால் ரொம்ப சின்ன டஸ்ட்டு, சின்ன பொருட்கள் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணிடுது. நீங்கள் பெருசாக ஏதாச்சும் பேப்பர்லாம் போட்டுருந்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதில்ல. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மேட் மேலே போச்சு, நல்லா ஸ்ட்ராங்கான மேட் இல்லை பெரிய மேட் இருக்குன்னா அது மேலே ஈஸியாக வந்து போயிடுது. பட் நம்ம வீட்டிலலாம் என்ன இருக்கும், பழைய அழுக்கு துணி ஏதாச்சும் போட்டிருப்பாங்க, இல்லை இந்த கால் மேட் 15 ரூபாய் 20 ரூபாயெல்லாம் வருது பாருங்க, சின்னசாக இருக்கும். அந்த மாதிரி த்ரெட்டாலாம் இருந்துச்சுன்னா அது போய் கீழே வந்து மாட்டிக்குது. இதுவே வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒயர் வைக்கிறீங்க, இல்லை இந்த ரோபோட் ஓடிட்டே இருக்கு நடுவில் கை வைக்கிறீங்க, இல்லை சின்னதாக ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சிங்கன்னா கூட அதை டிடெக்ட் பண்ணி கிராஸ் பண்ணி போயிடுது. பட் மேட் அப்படின்ற பட்சத்தில் அது மேட்னு டிடெக்ட் பண்ணிடுது. நம்ம ஊரில் மேட்லாம் இந்த மாதிரி பிஞ்சு தான் நம்ம போட்டிருப்போம், மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும். இல்லை கோணி பை அந்த த்ரெட் எல்லாம் வந்துட்டு இருக்கும், அது மேலே போகும்போது கீழே மாட்டுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி ஓட வைக்கும் போது என்ன ஆகணும்னா நம்ம இந்த கோணி பையெல்லாம் தூக்குனா மட்டும்தான் ஒர்க் ஆகுது. மேபி இது ஒரு முக்கியமான விஷயம், பிகாஸ் நான் ஃபேஸ் பண்ணேன், நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருந்தாலுமே நம்மளுடைய இந்தியன் கண்டிஷன், நம்மளுடைய சவுத் இந்தியன் கண்டிஷன், நம்ம வீட்டு கண்டிஷனில் இது எப்படி ஒர்க் ஆகுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் அது கரெக்டான டெக்னாலஜியாக நமக்கு புரியும் இல்லையா? அதனால தான் இதில் வாய்ஸ் மூலியமாகவும் கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. உங்ககிட்ட அலெக்ஸா இருந்தாலுமே சரி, கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருந்தாலுமே சரி, நீங்கள் அதன் மூலியமாக இந்த ரோபோட் கிட்ட சொல்லி ரோபோட், இந்த ரோபோட் பேர் பார்த்தீங்கன்னா நான் கைப்புள்ளன்னு வச்சிருக்கேன். ஸோ கைப்புள்ள ரோபோட் கிட்ட சொல்லி கைப்புள்ள போய் கிச்சனை க்ளீன் பண்ண அப்படின்னு சொன்னீங்கன்னா போய் கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் போய் பெட்ரூமை க்ளீன் பண்ணினா போய் பெட்ரூம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். உண்மை, நீங்கள் அந்த பேர் வந்து கரெக்டாக அங்கே செட் பண்ணி வைக்கணும். இதற்கு நான் கைப்புள்ளன்னு பேர் வச்சிருக்கேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. கைப்புள்ள கட்டம் சரியில்லைன்ற மாதிரி அதை போய் செஞ்சுட்டு அந்த கட்டத்துக்குள்ளே செஞ்சுட்டு வந்துடும். கட்டம் சரியில்லைனாலும் கட்டத்துக்குள்ளே தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி வேலை இருக்குது. அண்ட் ஃபைனலாக இந்த ஆப் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை கரண்ட் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது. கரண்ட் ஆனதுலேருந்து எவ்வளோ நேரம் தொடங்குது, எவ்வளோ சார்ஜ் இருக்குது, ஒரு தடவை சார்ஜ் ஆச்சுன்னா என்னென்ன விஷயங்கள் வந்து இது பண்ணுச்சு, எந்தெந்த லொக்கேஷன் தொடச்சிட்டு இருக்கு, இப்போ இந்த இடம் ஸ்கேன் ஆகிடுச்சு, ஆல்ரெடி ஸ்கேன் பண்ண ஒரு லொக்கேஷனை தொடங்குதுன்னா எந்த மூமெண்ட்டில் தொடச்சிட்டு இருக்கு, இன்னும் தொடக்காத இடம் எது, பெருக்காத இடம் எது அப்படின்றது போல எல்லா விஷயத்தையுமே வந்து பார்க்கலாம். ஃபேனுடைய சக்ஷன் டைப் எவ்வளோ வேகமாக வந்து சக் பண்ணும், ஒருவேளை கார்பெட்டில் ரொம்ப அழுக்கு இருக்குன்னா வேகமாக சக் பண்ணுமா, இல்லை தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணணும்னா தண்ணி அதிகமாக விடணுமா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன் வந்து இந்த ஆப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டெக்னாலஜி, ஒரு ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பெருக்கிறதுக்கு துடைக்கிறதுக்கு ஒரு டெக்னாலஜி கொண்டு வரும்போது அந்த ஆப்பில் எந்த அளவுக்கான ஒரு சில சின்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக கொடுக்கணுமோ, எந்த அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து நோட்டிஃபை பண்ணி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் க்ளீன் பண்ணுங்க, எடுங்க, ப்ரஷ்ஷை மாற்றுங்க, இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனும் கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஆப்பில் இந்த ரோபோட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான இன்டெகிரேஷன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி தான், இதை திறந்து உள்ளே இருக்கிறது இதை க்ளீன் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பின்பக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் இருக்கும், இதை எடுத்து வச்சுட்டு இதையும் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அண்ட் முக்கியமாக நான் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் நார்மலாக பெண்களுக்கெல்லாம் முடி கொட்டும். ஸோ வீட்டில் யாராச்சும் லேடிஸ் இருந்தாங்கன்னா நிறைய பெரிய முடி இருக்குது, அவங்களுக்கு நமக்கும் கொட்டுது, பட் அவங்களுக்கு பெரிய முடி இருக்கும் இல்லையா, அது அதிகமாக வந்து இதில் மாட்டிக்கும். ஸோ நீங்கள் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது அதை கொஞ்சம் எடுத்து விட்டிங்கன்னா மட்டும்தான் இது வந்து உங்களால் ஈஸியாக வந்து எடுக்க முடியும். அண்ட் ஒரு தடவை ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து ஃபிட் ஆகிடுது. இந்த ப்ரஷஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எதுடைய கண்டிஷன் இப்படி லாக் பண்ணணும், இல்லாட்டி இப்படி தான் விழும்.
அண்ட் அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா எந்தெந்த எக்யூப்மெண்ட்டுக்கு வந்து என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, எவ்வளோ % யூஸ் ஆயிருக்கு, ஸோ எப்போ மாற்றணும், ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த ஆப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ புது கம்பெனி தான், பட் ஒரு கிளீனிங் ரோபோட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. என்னன்னா இன்னைக்கு தேதியில் இந்த டெக்னாலஜி அப்படின்றது ஒரு ராயலாக ஓரளவுக்கு வந்து அப்படி சட்டிலாக யூஸ் பண்ணக்கூடிய வீட்டிலலாம் வந்து பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணலாம். பட் கொஞ்சம் வயசானவங்க அந்த மாதிரி வீட்டிலலாம் யூஸ் பண்ணும்போது கீழெல்லாம் திங்ஸ் இல்லை, அதிகமாக எதுவும் விழலைன்ற பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர நிறைய விதமான இஷ்யூஸ் இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக இந்த நான் சொன்ன மாதிரி இந்த கார்பெட் அது மேலெல்லாம் போகும்போது இஷ்யூஸ் வரும். அண்ட் முடி அடிக்கடி மாட்டிச்சுன்னா அதை எடுத்து க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அண்ட் இதோடைய சார்ஜிங் டாக் வந்து ஒரு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். இது சார்ஜிங் டாக்கில் வச்சுட்டிங்கன்னா அங்கேருந்து அழகாக வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு போய் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப போய் அந்த சார்ஜிங் டாக்லேயே வந்து உட்காந்துக்கும். அப்போ எந்த ஒரு விஷயமே வந்து கிடையாது. ஸோ இது மாதிரி வந்து நிறைய ப்ளஸ் இருக்குது, கொஞ்சம் மைனஸும் வந்து இருக்குது. ஸோ ஒரு டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டீசெண்டான ஒரு டெக்னாலஜி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த டைமில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. பட் ஒரு ஃபியூச்சரில் வந்து நீங்கள் ஒன்று டவுன் த லைன் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது இந்த டெக்னாலஜி இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் வந்து நல்ல அஃபோர்டபுள் ப்ரைசிங்லாம் கொடுக்கும்போது வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ரோபோட்டை பற்றி கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ ட்ரை பண்ணலாம்னு நினச்சேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 2 மாதம் ஃபுல்லாக யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ என்னோட யூசேஜில் நிறைய விதமான இடங்களில் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நான் வேலை பண்ணும்போதெல்லாம் க்ளீனாக யூஸ் பண்ணேன். அண்ட் இன்னும் ஒரு சில டைம்லலாம் பார்த்தீங்கன்னா எடுத்து போய் க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. என்னன்னா அப்படியே ஃப்ரீயாக ரோபோட்டை விட்டு பழகிட்டு இதை மட்டும் தூக்கிட்டு போய் பண்ணணுமே கொஞ்சம் கஷ்டம். பட் அது நார்மல் தான். ஃபுல்லாக பண்ணுறதுக்கு இது பரவாயில்ல அப்படி வேணா வந்து சொல்லிக்கலாம். ஸோ இந்த ரோபோட்டை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை என்னன்றதை சொல்லுங்கள். மேபி இந்த ரோபோட்டை பற்றி இன்னும் நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் நிறைய விதமான டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஒரு சிலது மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருப்பேன், போய் பாருங்கள். ப்ரைஸை பார்த்து மட்டும் ஷாக் ஆகாதீங்க. ஐயோ அடே அப்பா அப்படின்னு மட்டும் சொல்ல வேணாம். ஏன்னா டிஃப்ரெண்ட் ப்ரைஸிங்கில் இருக்குது. நம்மக்கிட்ட கொடுத்தது கொஞ்சம் டாப் எண்டுன்னு நினைக்கிறேன். அதனால் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த மாதிரி ஒரு கிளீனிங் ரோபோட் உங்கள் வீட்டுக்கு சரிப்பட்டு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க டெக்னாலஜி. அண்ட் இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோலாம் இன்னும் அடுத்தடுத்து வேணும்னா ஷேர் பண்ணுங்கள்.